ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ ப்ரீவியஸ்லி நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வீட்டில் யாரும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, நான் பிலீவ் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாட்டி வைத்தியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாட்டி வைத்தியத்தில் வறட்டு இருமலை எப்படி நம்ம தவிர்க்கலாம், ஸோ அதுக்கு நம்ம என்ன சாப்பிட்டா நம்ம வறட்டு இருமலில் முழுமையாக நம்ம தவிர்க்க முடியுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வறட்டு இருமல் சரி செய்வதற்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் மில்க் எடுத்துக்கோங்க. முட்டையில் உள்ள மஞ்சள் கரு, சிறிதளவு தேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் ஆன பாலை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சு வர நிலையில் அந்த முட்டையில் உள்ள மஞ்சள் கருவை மட்டும் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலக்கி விடுங்க. ஒன்ஸ் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை நீங்கள் இறக்கிடலாம். ஸோ ஒன்ஸ் வெது வெதுப்பாக இருக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வறட்டு இருமல் மொத்தமாகவே முழுமையாகவே நின்றுடுங்க. சின்ன குழந்தைங்களாம் இந்த மாதிரி பால் முட்டை தேன் கலந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு விருப்பமாக கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் தேன் நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்து வந்தீங்கனாலே வறட்டு இருமல் அவங்களுக்கு முழுமையாக குணமடைஞ்சிரும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக் சாப்பிட மாட்டாங்க. அதாவது பிராமின்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களாம் எக் சாப்பிட மாட்டாங்க மோரோவர். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வறட்டு இருமல் போகிறதுக்கு ஒரு சூப் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். ஸோ அது எப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அந்த இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ரைட் சைடில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை தேடி வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தேங்க்யூ ஸோ மச்.